ஒரு பொண்ணுகிட்ட இப்படி நின்று தைரியமா பேசுனது இல்ல. இப்போ என்னன்னு தெரியல, ஒரு எனர்ஜி அப்படியே வருது. ஏன்னா கூட அந்த பொண்ணு அப்பா இருப்பாரு, அதனால தைரியமா பேச மாட்டாரு. பேசு. சரி, எனர்ஜியை வெளிப்படுத்த ஏதாவது வச்சிருக்கியா? வச்சிருக்கான் சார். வச்சிருக்க என்னது? சாக்லேட். Thank you. Thank you. Oh my god. சாக்லேட் இல்ல, வெறும் அட்டை பாக்ஸ் தான். ஐயோ. நான் நெக்ஸ்ட் டைம் வந்து ஒரு நல்ல சாக்லேட் வாங்கிட்டு தரேன். ஓகே. எனக்கும் என்னோட ஹஸ்பண்டுக்கும் சேர்த்து வாங்குங்க. எல்லாம் போ. கேமரா டைட் வை. சார், அப்புறம் என்னோட பையனுக்கு கூட ரொம்ப பிடிக்கும் சார் சாக்லேட். பையனா? 3 சாக்லேட்ஸ். 3. அவன் பையனுக்கு எவ்வளவு வயசு? 9 வயசுடா.